வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறது ஒரு புது ஃபேன் எப்படி நாங்கள் பூட்டுறது அப்படின்றத நான் இந்த காணொளியில் காட்ட போகிறேன். இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் 2 ஃபேன் வரும். இது கேடிகே பிராண்ட். இதில் 2 வரும். இந்த ஃபேனை நாங்கள் எப்படி பிக்ஸ் பண்ணுறதுன்றதுல இருந்து ஃபேன் என்னென்ன பார்ட்ஸ் இருக்கும், அதை எப்படி பிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த காணொளியில் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த பட்டியை எடுத்துட்டோம், வழியில் எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா இதுதான் இந்த பார், இதுதான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது. இதெல்லாமே தனித்தனி பார்ட்ஸாக தான் வரும். 2 ஃபேனுன்றதால 2 இருக்குது. சரி, இப்போ நாங்கள் அதை எடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா இதில் எப்படி ஃபேன் இருக்கிறன்றதை நீங்கள் பார்த்துருக்க முடியும். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. எல்லாமே தனித்தனியாக தான் வரும். இது ஒரு சாதாரண விடயம். நீங்கள் கூட சொந்தமாக உங்களோட வீடுகளில் இந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்காகத்தான் நான் இந்த காணொலியவே பதிவு செய்கிறேன். சரி, முதல்ல இந்த ஃபேன் எடுத்து வெளியில் வச்சுருவோம். இதான் ஃபேன். இந்த கோயில் செட் எல்லாமே வயரிங் எல்லாமே இதில் தான் இருக்கும். சரி, இந்த பார் இது இந்த ஃபேன் ஒரு புது மாடல்னு சொன்னால் முந்தி பழைய காலங்களில் இருக்கிற ஃபேன் மாதிரி இது இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் என்ன வித்தியாசமாக இருக்கும்ன்றதை நான் காட்டுறேன். ஒரு சேஃப்டி பின் இருக்கும், அதை கலட்டிடணும். அதை கலட்டிட்டு இது 13ஆம் நம்பர் சாவி போட்டு, அதாவது 13ஆம் நம்பர் ஸ்பெனரை போட்டு இதை கலட்டணும். நாங்கள் இதை கலட்டி எடுத்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் இதில் ஒரு சென்சர் மாதிரி சென்சர் இதுதான். இதை ப்ரெஸ் பண்ணினா மட்டும்தான் இந்த ஃபேன் ஓடும். இதை நாங்கள் மாறி பூட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் பாருங்கள், இப்போ தான் இதை அழுத்துது. இந்த வளத்துக்கு தான் இதை பூட்ட வேணும். ஆணிலும் பாருங்கள் உங்களுக்கு ஒரு வெட்டு மாதிரி வச்சுக்கிறாங்க. அது அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு வெட்டு மாதிரி இருக்குது. அதோடு சேர்த்து அதை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் ஸ்பேனர் போட்டு பூட்டும்போது இது சுத்தாமல் அழகாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்காக இதில் 2 வாசர் வரும். ஒரு சாதாரண வாசர், ஒரு ஸ்ப்ரிங் வாசர். அது ரெண்டையுமே போட்டு நாங்கள் அந்த ஸ்பின்னரால் எங்களை கைக்கு போதுமான அளவு டைட்டுக்கு நாம் டைட் பண்ணால் போதும். ரொம்ப ஸ்ட்ராங்காக டைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் இதுக்கு சேஃப்டி பின்னை நாங்கள் போட்டுடுவோம். போட்டுட்டு ஒரு கட்டிங் பிள்ளையை வச்சு சாதுவாக வளைச்சி விட்டுடலாம். அதாவது குரோடு வச்சு அதை வளைச்சி விட்டுடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதில் 2 வயர் இருக்குது. ஒன்று நீல கலர் வயரும், ஒன்று ஒரு மெரூன் கலர் வயருமா இருக்குது. இது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஏற்கனவே இங்கே 2 வயர் போட்டிருக்காங்க. கருப்பு வயர் 2ம் ஒரு சிவப்பு வயரும் போட்டிருக்கிறாங்க. அதாவது மெரூன் வயரும் போட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த மெரூன் வயர் இருக்கிற இடத்துல எங்களோட ஃபேனோட இந்த வயரையும் நாங்கள் மாட்டிடுவோம். மெரூன் வயரை மாட்டிடுவோம். அதில் சும்மா வயர் கனெக்டர் தான் வச்சுருப்பாங்க. அதில் அதை மாட்டிடலாம். நீல வயரை நாங்கள் மாட்டிடுவோம். என்ன செய்கிறேன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். சரி, இது மாதிரி கருப்பு வயர் இருக்கிறதுல நீளத்தை மாட்டுங்க. இது மாட்டினாலும் இந்த ஃபேன் ஓடும். பட் நாங்கள் எல்லாருக்குமே ஜென்ரலாக தெரியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கணும்னு சொன்னால் இந்த கலரை இந்த மாதிரி தான் நாங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் யாருமே கண்டுகொள்ளுவாங்க. இது டைட்டாக இருக்காண்டு செக் பண்ணிக்கலங்க. ஓகே, இந்த கனெக்ஷன் ஓகே. இது ஒரு சேஃப்டி கேபிள். இது ஃபேன் ஸ்க்ரூ எல்லாம் கலண்டாலும் விழக்கூடாது அப்படின்றதுக்காக இதை போட்டுறதுக்கு வச்சுக்காங்க. இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இந்த சேஃப்டி கேபிளை வச்சு நீங்கள் நல்லா டைட் பண்ணிடுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது முழுக்க பாதுகாப்புக்காகவே இது பொருத்தப்பட்டிருக்கு. சகல விதமான ஃபேன்லேயும் இது இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். சரி, இதுவும் டைட் பண்ணியாச்சுது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த சேஃப்டி கேபிள் அப்படியே மேலே வருது. இங்கே சேஃப்டி கேபிள், இது நேரம் பவர், நியூட்ரல், எர்த் 3 வகையான வயரும் இங்கே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். சரி, இதில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது. அந்த ஸ்க்ரூவை கலட்டிட்டு இதில் 2 வகையான மூடி இருக்குது. கேசிங் 2 வகை இருக்கும். ஒரு பெருசு, ஒரு சின்னன் இருக்கும். இந்த பெரிய கேசிங்கை நாம் கீழ் நோக்கி இதில் மாட்டிடுவோம். இந்த சின்ன கேசிங் மேல் நோக்கி மாட்டுறது. முதல்ல இந்த பெரிய கேசிங்கை மாட்டிடுவோம். இதை கவுட்டு போட வேணும்.
போடும்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ஸ்க்ரூ இருக்குது. இந்த ஸ்க்ரூ தான் அதை வச்சு டைட் பண்ணுறது. ஆகவே இந்த ஸ்க்ரூவை முதல்ல நாங்கள் கழட்டி எடுத்துக்கொள்ளலாம். இதை வந்து ஒரு டெஸ்டரோ அல்லது ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ வச்சு இதை வந்து கழட்டி எடுத்துக்கலுங்க. டெஸ்டர்னால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஸ்க்ரூ ட்ரைவர்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் மேலே இருக்கிற இதை வந்து நேராக அப்படியே போட்டிங்கன்னா சரி, அது வந்து சரியாக வந்துடும். இந்த இடத்துல அந்த ஸ்க்ரூ பூட்டின ஹோல் எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்து அந்த ஹோலில் அந்த ஸ்க்ரூவை வந்து திரும்பவும் மாட்டிடுங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்து முதல்ல உள்ள மூடியை நாங்கள் கவுட்டு போட்டு நாங்கள் இந்த மூடி வந்து மேல் நோக்கி இப்படி போட போகிறோம். இது வந்து சாதாரண வீடுகளில் இருக்கிற ஃபேனை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி தெரியாதவர்கள் கூடி இந்த காணொலியை பார்த்து நீங்கள் பழகிக்கொள்ள வேணுமன்றதுக்காக தான். இது வந்து இந்த சேஃப்டி கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு அந்த ஸ்க்ரூ. சரி, இப்போ இதனுடைய விசிறு இங்கே இருக்குது, காற்றாடி சிறகு. இதை வந்து பூட்ட போகிறேன். இது வந்து 3 சிறகு உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா டூ நாட் ரிமூவ்ன்ட்டு இருக்குது. இதை வந்து எடுக்க வேண்டாம் அல்லது கலட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது அகற்ற வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விடயம். அந்த ஸ்க்ரூ லூஸ் பண்ணினா கூட இந்த ஃபேன் தகட்டை வந்து இந்த சிறகை வந்து கீழே விழ விடாமல் இருக்கிறதுக்காக அதுலேயும் ஒரு சேஃப்டி இருக்கிறது. அதுக்காகத்தான் அதை கலட்ட வேண்டாம்னு சொல்லிக்கணும். இந்த ஸ்க்ரூவை கலட்டி நாங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விடயமாக இருக்கும். ஏன்னு கேட்டால் இதை வந்து ரோங்காக ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த ஸ்க்ரூ வந்து மெல்லிய த்ரெட்டில் இருக்குது, அதாவது நைஸ் த்ரெட்டாக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் ரோங்காக இதை ஃபிக்ஸ் பண்ணினா கூட அந்த த்ரெட் வந்து போயிடும், ஒன்று ஸ்க்ரூவில் போயிடும் அல்லது போனால் இந்த ஃபேனில் இருக்கிற பேஸ்மெண்ட்டில் போயிடும். அதுக்காக ரொம்ப அவதானமாக இந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். முதல்ல கையாலேயே அந்த ஸ்க்ரூவை பூட்டிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு பேட்டரி ரில்லோ அல்லது போனால் ஸ்க்ரூ ட்ரைவரோ வச்சு நீங்கள் நல்லா டைட் பண்ணிக்கலுங்க. பேட்டரி ரில் தான் வேணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வேலையை வந்து இலவுபடுத்துறதுக்காக, வேகமாக செய்கிறதுக்காக நாங்கள் இந்த பேட்டரி ஸ்க்ரூ ட்ரைவரை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். சாதாரணமாக நாங்கள் பயன்படுத்தும் போது நாங்கள் மேனுவலாகவே ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு நாங்கள் இதை பூட்டிக்கொள்ள முடியும். இது மாதிரி 3 இதையும் நாங்கள் பூட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சேஃப்டியினுடைய தன்மை உங்களுக்கு உள்ளாங்க, பாதுகாப்பு தன்மை. இது வந்து வெளியில் வராது, இந்த ஸ்க்ரூ கொஞ்சம் கலண்டா கூடி வெளியில் வராது. அப்படி வந்தாலும் வேகமாக போய் கீழே விழுந்து ஒரு 1.5 கலத்தை வெட்டுற அளவுக்கு இருக்காது. ஆகவே தான் இது வந்து போட்டுறது. ஃபேன் வந்து நாங்கள் நினைக்கிற மாதிரி ஈஸியான ஒரு விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் அதில் பாதுகாப்பு அம்சங்கள் வந்து வலுவாக இருக்கும். ஒன்று வந்து கேபிள் வந்து சேஃப்டி கேபிள் கொடுத்துக்கிறாங்க, அதே மாதிரி இந்த சிறகிலும் வந்து ஒரு சேஃப்டி கிளிப் கொடுத்துருக்குறாங்க. அது ரெண்டும் ரொம்ப முக்கியம். சில கண்டக்டை பூட்டும்போது சில பேர் அதை கலட்டி வீசிட்டு கூடி போட்டுவாங்க. அதே நேரம் ஃபேன் போடும்போது இந்த சேஃப்டி கேபிளை வந்து சும்மா உள்ளுக்கே வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. சும்மா அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. நிச்சயமாக வந்து அதுகளெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கணும். எத்தனையோ ஃபேன் விழுந்து நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு யூடியூப் காணொலிகளூடாக இதனுடைய எப்படி இந்த பேட் திங்ஸ் இதை எப்படி விழுகுது, களத்தை விட்டுது, ஆக்களுக்கு மேலே விழுது, ஆக்கள் செத்து போய் கூட இருக்கிறாங்க. ஆகையில் நீங்கள் வந்து சரியான அவதானமாக எந்த வேலையை செய்யும் போதும் அவதானமாகவும் அழகாகவும் செய்ய வேணும். சரி, இப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபேன் வந்து எப்படி அசம்பிள் பண்ணுறேன்னு பார்த்துருப்பீங்க. தனித்தனி பீஸாக இருந்த எல்லாத்தையும் பூட்டியாச்சு. இப்போ வந்து நாங்கள் கேங் பண்ண போகிறோம் இந்த ஃபேனை. இதுக்கு வந்து ஸ்க்ரூ டைப் இல்லை, இது வந்து இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இந்த டைப்பில் தான் இந்த ஃபேனோட ஹோல்டர் இருக்குது. அதில் நாம் இந்த ஃபேனை தூக்கி மாட்டிடலாம். மாட்டிட்டு இப்போ எங்களுக்கு முன்னமே அங்கே எங்களுக்கு பவர் ஒயர் இருக்குது, அந்த பவர் ஒயரில் நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ சேஃப்டி கேபிளை வந்து நாங்கள் கனெக்ட் பண்ணுவோம். சேஃப்டி கேபிள் அந்த எவ்வளோ நீளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை இருக்கா அதில் ஒரு சுற்றி எடுத்துக்கொள்ளுங்க. சுற்றி எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரூவை கலட்டிட்டு அதில் இதை அழகாக மாட்டிடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து சேஃப்டி கேபிளை மாட்டிட்டோம். அதே மாதிரி ஒயரும் வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். இதில் எப்படி ஒயரை கொடுக்கணும்னு சொன்னால், கீழே நாங்கள் வந்து இந்த ப்ரௌன் ஒயரை வந்து பவருக்கு கொடுத்துருந்தோம் நாங்கள். அதே மாதிரி இங்கேயும் எதில் பவர் கனெக்ஷன் இருக்குதோ அதுக்கு அதை கொடுத்துடணும். இது வந்து ரெகுலேட்டரை வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி இந்த இதில் இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து ரெகுலேட்டர் வந்து சாதாரணமாக நீங்கள் என்ன கலர் ஒயரும் இதுக்கு பயன்படுத்த முடியும். ஏன் நான் அதை ஒரே கலர் ஒயராக பயன்படுத்தினேன் அப்படின்னு சொன்னால், இதனுடைய வேலை ஒரே வேலையாக இருக்குது என்றதுக்காக இதுக்கு வந்து ஒரே கலர் ஒயராக நான் பயன்படுத்தி இதை காட்டியிருக்கிறேன். ஒவ்வொரு கலர்லையும் இதை பாவிச்சு கொள்ள முடியும், ஆனால் ஒரே கலர் கூடி
ரொம்ப நல்லது. அதாவது இப்போ நாங்கள் எந்த சுவிட்சில் இந்த ஃபேன் பயன்படுத்த போகிறோமோ அதில் இருக்கிற அவுட்டை வந்து கலட்டிடணும். பவர் இன் வந்து அப்படியே இருக்கும், அதிൻ്റെ அவுட்டை வந்து நாம் வந்து ரிமூவ் பண்ணிவிடுவோம். அது நீங்கள் சுவிட்சை ஆன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அல்லது டெஸ்ட்டரை வச்சு பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எது அவுட் எது இன் அப்படின்ட்டு. இதுൻ്റെ அவுட்டில் வந்து நீங்கள் இதை கலட்டிட்டு சரி. இப்போ வந்து நாங்கள் அந்த வயரை கலட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த ஒரு பச்சை வயரை இந்த சுவிட்சிൻ്റെ அவுட்டில் வந்து நாங்கள் கொடுத்து அதை வந்து டைட் பண்ணிக்கொள்வோம். அதை டைட் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த வயரை எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் இன்னொரு பச்சை வயர் இருக்குது. நாங்கள் ரெண்டையுமே ரெகுலேட்டர் உள்ளுக்குள்ளே மாட்டிகிட்டு எடுத்துருந்தோம். இப்படி ஒரு கனெக்ட் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் வந்து ஒரு இது போதுமானது. அதில் ஒரு பச்சை வயரில் இப்போ நாங்கள் ஒரு பச்சை வயர் வந்து அவுட்டில் கொடுத்துட்டோம். அடுத்த பச்சை வயரில் வந்து இந்த கனெக்டரை மாட்டிடுங்க. கனெக்டர் மாட்டிட்டு எந்த வயர் இந்த சுவிட்சிலேருந்து முதல் அவுட் ஆகிச்சோ அந்த வயரில் வந்து இந்த கனெக்டர் வந்து அகெயின் வந்து கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிங்கன்னா இப்போ ஃபேனோட கனெக்ஷன் வந்து இங்கே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணினோன்னா இந்த பவர் வந்து ரெகுலேட்டருக்கு போகும். ரெகுலேட்டர் போயிட்டு அங்கே ரெகுலேட்டரை நம்ம இந்த இதுக்கு டேர்ன் பண்ணுறோமோ இந்த நம்பருக்கு, அதன் வழியே இந்த கரண்ட் வழியாகி இந்த நம்ம கனெக்டர் போட்ட இந்த வயர் வழியே அது வெளியே வந்துடும். வெளியில் வந்து இந்த ஃபேனுக்கு வந்து எங்கே போயிடும். இப்போ வந்து ஃபேன் போட்டுறது முழுமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபேன் வந்து நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி முடிஞ்சுது. இப்போ ஃபேன் வேலை செய்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எப்படி ஃபேன் போட்டுறது அப்படின்றத இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துட்டா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி.